வெல்கம் பேக் டு த சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா 37K ஒரு பிசி பில்ட் பண்ண போகிறோம். இதை கேமிங்காக அப்டேட் பண்ணிக்கலாம், எடிட்டிங் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் கிராஃபிக்ஸ் கார்டு போடல. நீங்கள் கிராஃபிக்ஸ் கார்டு போட்டிங்கன்னா இது கேமிங் பிசி அவ்வளோதான். இதில் என்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னா i5 10 Gen ப்ராசர் போட்டிருக்கும். அட் த சேம் டைம் வந்து 16 GB கொசைர் ரேம் போட்டிருக்கும். அட் த சேம் டைம் வந்து 410 GB 410 மதர் போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்க கேபினெட் பார்த்தீங்கன்னா கேமிங் கேபினெட் ANT ஸ்போர்ட்ஸ். இதனுடைய காஸ்ட் வந்து அரௌண்ட் 2900 சம்திங். அது SMBSும் வந்துட்டு ANT தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்துட்டு NVMe யூஸ் பண்ணியிருக்கோம் M.2. இது வந்து 256. இதை நீங்கள் SSD போடுறதெல்லாம் போட்டுக்கலாம். பட் அதை விட இது பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், அதை இது யூஸ் பண்ணியிருக்கு. அட் த சேம் டைம் வந்து இதனுடைய காஸ்ட் வைஸ் பார்க்கும்போது இது நீங்கள் வந்து பட்ஜெட் கேமிங் பிசின்றதை விட வந்து நீங்கள் வந்து பர்ஃபெக்ட் கேமிங் பிசின்னு சொல்லலாம். இதில் வந்து நீங்கள் வந்து எடிட்டிங்கும் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இது மாதிரி புது புது அப்டேட்லாம் வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டாடா பை பை, see you அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.